இன்றைக்கி எனக்கு பிரெட் ஆம்லெட் சாப்பிடணும் போல தோணுச்சுங்க. என் பொண்டாட்டிகிட்ட போய் கேட்டதுக்கு அவள் செஞ்சு தரமாட்டேன் அப்படின்ட்டு, அதனால் நானே செஞ்சுக்கிறேன் போடி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு முட்டை எடுத்தேங்க. அப்புறம் லைட்டாக அதில் உப்பை போட்டு அப்படியே அதை எடுத்து கட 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 கடன்னு அடிச்சுக்கிட்டேங்க. அடித்ததுக்கப்புறம் கல் எடுத்து வச்சு அப்படியே அதில் லைட்டாக எண்ணெயை தேய்ச்சி அதுக்கப்புறம் கலக்கி வச்சுருந்த அந்த முட்டையை எடுத்து அப்படியே அதில் ஊற்றி அப்படியே எல்லா பக்கம் படுற மாதிரி அப்படியே வளாவி விட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே லைட்டாக பெப்பர் பொடி அப்படியே தூவி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ப்ரெட்டை எடுத்து வச்சு அதுக்கு மேலே அப்படியே மைனஸை தேய்ச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அப்படியே சாஸை தேய்ச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் லைட்டாக பெப்பர் பொடியை தூவி விட்டுட்டு, அப்புறம் மடித்து அதை எடுத்து வச்சு தட்டில் வச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அப்படியே மைனஸை வச்சு அதுக்கு மேலே லைட்டாக அப்படியே சாஸை தேய்ச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் மலைச்சாரல் போகிற லைட்டாக பெப்பரை தூவி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அதை நாளாக அப்படியே கட் பண்ணி அப்படியே அதை எடுத்து வச்சு அப்படியே சாப்பிட்டா அடா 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 அப்படி இருந்துச்சுங்க.